இது கற்றாழை மாதிரி தானே இருக்குதுக்கா? இது ஒரு கற்றாழை வகை சேர்ந்தது தான். இதுக்கு நம்ம ஊர் பக்கம் வந்து ஜாங் மட்டன் சொல்லுவாங்க. ஜாங் மட்டன் சொல்கிறது இது பேர். ஆனால் இது காது வலிக்கு எண்ணெயை தடவி விளக்கில் தேய்ச்சி நல்லெண்ணெய் தடவி காதில் அந்த சாறு முறுக்கி விடுவாங்க காது வலிக்கு. இதெல்லாம் ஷோ செடி மாதிரி வளர்க்குறாங்கக்கா. நீங்கள் எண்ணெய் விட்றாங்க, காதில் விட்றாங்க. நம்ம அப்போல்லாம் செய்வாங்க இதை. இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சால் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய வந்துடும் அப்படியே. ஸ்னேக் லீடர் பிளான்ட், ஸ்னேக். ஆமாம், அது மாதிரி தான் இருக்குது. அது கொஞ்சம் பட்டியாக இருக்குது, கொஞ்சம் ஊசி மாதிரி இருக்குது.